முன்னேற்ற சார்பிலையும் ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு எப்படி பண்ணிருக்காங்க. அதே மாதிரி மடிக்கல்வியை வந்து மடிக்கல்வி வந்து தமிழக அரசு வழங்கல கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்ற எதிர்கட்சி தலைவரை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சி தலைவராக செயல்படுறதோட உண்மையான எதிர்கட்சி தான் செயல்படுங்க. அதான் உண்மை. வேலைவாய்ப்பு டெல்லியில போராட்டம் நீங்கள் தெரிவிச்சிருக்கீங்க. ஆனா எதிர்கட்சி தலைவர் மாறுபட்ட கருத்தை தெரிவிக்கிறாரு. அவர் எப்போ மாறுபட்ட தெரிவிப்பாரு. திராவிட முன்னேற்ற சார்பிலையும் ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு எப்படி பண்ணிருக்காங்க. அதே மாதிரி மடிக்கல்வியை வந்து மடிக்கல்வி வந்து தமிழக அரசு வழங்கல கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்ற எதிர்கட்சி தலைவரை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சி தலைவராக செயல்படுறதோட உண்மையான எதிர்கட்சி தான் செயல்படுங்க. அதான் உண்மை.